ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹோண்டா சைனுக்கு ஆயில் சேஞ்ச் பண்ணுற வீடியோ, அப்புறம் செயின் எப்படி டைட் பண்ணலாம் அந்த வீடியோவில் பார்க்கலாம். 12 பாக்ஸ் போட்டு கீழே ஆயில் போல்ட்டை லூஸ் பண்ணிட்டு கழட்டி எடுத்துக்கலாம். ஆயில் போல்ட்டை கழட்டியாச்சு. இப்போ ஆயில் வடிஞ்சிட்ருக்கு. இந்த வண்டியில் ஆயில் வேறு சுத்தமாக இல்லை, 100 ml கூட வரல. இது ரொம்ப நாள் ஆயில் சேஞ்ச் பண்ணேன், அதை விட்டனால ஆயில் குறைஞ்சிருச்சு ஃபுல்லாக. அடுத்து ஆயில் கேப்பை கழட்டிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயில் ஃபுல்லாக உடஞ்சதுக்கப்புறம் கீழே ஆயில் போல்ட்டை போட்டு ஃபுல்லாக டைட் பண்ணிக்கலாம் 12 பாக்ஸை வச்சு. ஃபுல்லாக டைட் பண்ணியாச்சு. கீழே தொடச்சி விட்டுடலாம். அப்புறம் ஆயில் லீக் ஆகுதுன்னு செக் பண்ணிக்கிறதுக்கு. அடுத்து ஆயில் ஊற்றிக்கலாம். இது செல் அட்வான்ஸ் ஆயில், மினரல் ஆயில். ஆயில் 1 லிட்டர் ஃபுல்லாக ஊற்றிட்டு ஆயில் கேப் போட்டு செக் பண்ணிட்டு திருப்பி ஆயில் டைட் பண்ணிக்கலாம் ஆயில் கேப்பை. கரெக்டாக இருக்குது. போட்டு ஃபுல்லாக டைட் பண்ணிக்கலாம். அடுத்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு வண்டியை கொஞ்சம் ஐடியலில் ஓட விடணும். அப்போ தான் ஆயில் எல்லாம் போட்டு சர்க்குலேஷன் ஆகும். ஏன்னா ஆயில் சுத்தமாக இல்லாதனால ஹெட்டுக்கெலாம் ஆயில் போயிருக்குமா இல்லையான்னு தெரியல. அதனால் ஸ்டார்ட் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் ஐடியலில் ஓட விட்டு ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து இந்த வண்டியில் செயின் வேறு ரொம்ப லூஸாக இருக்குன்னாங்க. செயின் டைட் பண்ணுறதுக்கு 14 ரிங்ஸை போட்டு வீல் ஆக்ஸில் லூஸ் பண்ணிக்கலாம். இந்த பக்கெட் ரொம்ப டைட்டாக இருக்கனால அந்த பக்கெட்டு 19 ரிங்ஸை போட்டு நட்டை லூஸ் பண்ணிக்கலாம். வீல் நட்டை இப்போ லூஸ் பண்ணியாச்சு. அடுத்து இந்த பக்கெட்டு வெயிட்டியா வீல் ஆக்ஸில் லூஸ் பண்ணியாச்சு. அடுத்து 12 நம்பர் ஸ்பேனர் போட்டு செயின் அட்ஜஸ்டரை டைட் பண்ணலாம். செயின் டைட் ஆனதுக்கப்புறம் வீலை சுற்றிட்டு வீல் ஃப்ரீயாக சுத்தான்னு செக் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த பக்கம் டைட் வச்ச மாதிரி அந்த பக்கத்து பாயிண்ட்டு பார்த்து கரெக்டாக டைட் பண்ணிக்கலாம். 2 சைடும் வீல் ஒரே மாதிரி இருக்கணும். இந்த பக்கத்து டைட்டாக இல்லை, அதனால் பிரேக் ட்ரம் போல்ட்டை லூஸ் பண்ணிக்கலாம். கீழே பிரேக் ட்ரம் போல்ட்டை லூஸ் பண்ணால் இந்த பக்கத்து செயின் அட்ஜஸ்ட்டு டைட் ஆகும். இந்த பக்கட்டும் வீல் கரெக்டாக அந்த 2 பக்கட்டும் சென்டர் பாயிண்ட் பார்த்துட்டு கரெக்டாக வச்சுக்கலாம்.
டைட் பண்ணிட்டு அடுத்து 19 ரிங்ஸை போட்டு வீல் நட்டை ஃபுல்லாக டைட் பண்ணிக்கலாம். வீல் நட்டை ஃபுல்லாக டைட் பண்ணதுக்கப்புறம் பிரேக் ட்ரம் போல்ட்டை லூஸ் பண்ணோம், அதுவும் டைட் பண்ணிக்கணும் ஃபுல்லாக. கீழே பிரேக் ட்ரம் போல்ட்டை ஃபுல்லாக டைட் பண்ணியாச்சு. அடுத்து அந்த போய்ட்டு வீல் நட்டை ஃபுல்லாக டைட் பண்ணதுக்கப்புறம் செயின் அட்ஜஸ்ட் நட்டையும் ஃபுல்லாக டைட் பண்ணிக்கணும், அப்போ தான் கரண்டு விழாது. டைட் பண்ணியாச்சு. அடுத்து வீல் சுற்றிட்டு பார்க்கணும், வீல் ஃப்ரீயாக சுற்றுதான் அப்படின்னு செக் பண்ணிக்கணும். செயின் கரெக்டாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.